வணக்கம். இங்கே நாம் சொல்கிறது ஒரு கிவன் ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டீரியலுக்கு ஒரு கிவன் ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷனுக்கு அது எபோவ் த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சியில் ஃபோட்டோ கரண்ட் வந்து இன்டென்சிட்டி ஆஃப் லைட்டுக்கு ப்ரொப்போர்ஷ்னலாகிட்டு இருக்கும் இதுதான். செகண்ட் வந்து ஒரு கிவன் ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டீரியலுக்கும் ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷனுக்கும் சேச்சுரேஷன் கரண்ட் வந்து இன்டென்சிட்டி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷனுக்கு டைரக்ட்லி ப்ரொப்போர்ஷனாக இருக்கும். ஆனால் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் வந்து இன்டென்சிட்டிக்கு இண்டிபெண்ட்டாக இருக்குன்னு தான் சொல்கிறேன். தேர்டு வந்து ஒரு கிவன் ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டீரியலுக்கு ஒரு மினிமம் கட் ஆஃப் ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன் இருக்குது. அதுக்கு பேர் தான் த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி. அதுக்கு கீழே எந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷனும் நடக்காது. எந்த விதமான இன்டென்சிட்டி ஆஃப் இன்சிடென்ட் லைட் ஆனாலும் அங்கே ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் நடக்காது. இந்த த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சிக்கு மீதே ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலோ இல்லைன்னா மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜியோ வந்து லீனியராக ஃப்ரீக்வன்சிக்கு லீனியராகி இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அது வந்து இன்டென்சிட்டி ஆஃப் லைட்டுக்கு இண்டிபெண்ட்டாக தான் இருக்கும். நாலாவது வந்து ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் சொல்கிறது ஒரு இன்ஸ்டன்டேனியஸ் ப்ராசஸ் தான். எந்த விதமான அப்பேரண்ட் டைம் லாகும் கிடையாது. 10⁻⁹ செகண்டோ இல்லைன்னா அதுக்கு கீழேயோ இருக்கும். ஆனால் இன்சிடென்ட் ரேடியேஷனு எந்த விதமான டிம்மாக இருந்தாலும் இந்த ஆப்ரேஷன் இந்த மாதிரி தான் நடக்கும்.